ஹை ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் ஈரோடு தமிழச்சி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் உருளைக்கிழங்கு சிப்ஸ் எப்படி ரொம்பவே ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ரெட் கலரில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டனை டச் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிப்ஸ் செய்கிறதுக்கு நான் மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 6 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி லேசாக சீவி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அதில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அரிவாள் மனை அல்லது கத்தி அல்லது சிப்ஸ் செய்கிறதுக்குனே சொல்லிட்டு ஒரு பிளேட் இருக்கும் இல்லையா, அதில் கூட நீங்கள் சீவி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய அந்த காய் துருவுற பிளேட் இருக்குது இல்லையா, அதில் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதை எப்படி செய்யறதுன்னா, இப்போ நான் விரல் வச்சு காட்டுறேன் இல்லைங்களா, அந்த சென்டர் போர்ஷனில் உருளைக்கிழங்கை வச்சு நல்லா தேய்ச்சிங்கனாலே நல்லா லேஸாக பார்த்திங்கன்னா சிப்ஸ் மாதிரி விழுந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி எல்லாம் சீவி எடுத்தாச்சு. இதை திரும்பவும் தண்ணியில் போட்டு ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சீவும் போது கையில் இருக்கக்கூடிய டஸ்ட்டெல்லாம் கூட அதில் படுறதுக்கு சான்சஸ் இருக்குது இல்லைங்களா. ஸோ அதனால் நல்லா இந்த மாதிரி தண்ணியில் போட்டு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே நிழல்லையே பார்த்திங்கன்னா ஒரு அகலமான ஒரு பிளேட்டில் காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 1 மணி நேரம் நல்லா காயணுங்க. உருளைக்கிழங்கு நல்லா திருப்பி போட்டு காய வச்சுக்கோங்க. அப்போ அந்த காயில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை ஃபுல்லாக போயிடணும். அப்போ தான் எண்ணெயில் போடும்போது தெரிச்சு வராமல் இருக்குங்க. அதற்காகத்தான். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு பீசஸ் சேர்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மொட்லியாக வருதுங்க. என்ன இந்த மாதிரி வர வரைக்கும் வச்சுருக்கணும். நல்லா இப்படி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இதனுடைய இந்த சலசலப்பு தன்மை அப்படியே அடங்கிருச்சு அப்படின்னா நம்ம உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நார்மலாக கடலை எண்ணெயில் தான் செஞ்சுருக்கேன். ஏன்னா நான் கொஞ்சமாக செய்கிறதுனால ஒரே நாளில் வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டோம்னா காலி ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சமாக செய்கிறதுனால நான் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வருங்க, அந்த சலசலப்பெலாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம உள்ளே சேர்த்துக்கூடிய உருளைக்கிழங்கு எல்லாமே வெளியில் எடுத்துடலாம். நமக்கு சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லா உருளைக்கிழங்கையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நமக்கு உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் எல்லா உருளைக்கிழங்கையும் போட்டு எடுத்துட்டேன். இந்த மாதிரி தட்டினீங்க தொட்டாலே நல்லா உடஞ்சி வருங்க. ரொம்ப சாஃப்டாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம கடையில் வாங்குகிற உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கும். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த பொடி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சமாக, உப்பு கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். இப்போ எதுக்காக இதில் மிளகாத்தூள் அதாவது பெப்பர் பொடி சேர்த்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் எனக்கு உருளைக்கிழங்கு சாப்பிட்டா சேராதுங்க, வாயுத்தொல்லை இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் கம்ப்ளைண்ட்ஸ் ஒரு சிலர் உடம்புக்கு சேராது இல்லையா. ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இல்லை நம்ம எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிட்றதுனால தப்பில்லை. இந்த லாக்டவுன் டைமில் நம்ம கடையில் போயெல்லாம் எந்த ஒரு ஸ்நாக்ஸும் நம்ம வாங்கவும் முடியாது. வீட்டில் இருக்கும்போது நம்ம எல்லோரும் சும்மாவே இருக்க முடியாது. அப்போ ஏதாவது சாப்பிட்லான்னு தோணும். அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு 2 இருந்துச்சுனாலே எடுத்து போட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பொடி ரெடி ஆகிடுச்சு. நல்லா கலக்கியாச்சு. இதை நம்ம பொரிச்சு எடுத்துருக்கக்கூடிய உருளைக்கிழங்குக்கு மேலே தூவி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக நமக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. வீட்டில் நம்ம குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம லாக்டவுன் டைமில் வெளியில் கூட்டிகிட்டு போக முடியாது. அப்போ அந்த குழந்தைகளுக்கு எதுவுமே கொடுக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே சிம்பிளான இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் தி வீடியோ.